வணக்கம் நண்பர்களே, இது நம்ம சேனல் ஒரு தேடல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அன்னையர் அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துகள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் நம்ம எந்த ஒரு காலகட்டத்தில் எத்தனை நபர்களையும் மனிதர்களை சந்தித்திருந்தாலும் நம்ம தாய் அளவிற்கு நம்ம யாருமே நேசிக்க முடியாது. உண்மைதானே? ஞாபகம் வருதே இந்த பதிவில் நம்மளுடைய நண்பர் ஆனந்தமுருகன் அவருடைய அம்மாவின் நினைவுகளை, தெய்வமான தன் அம்மாவின் நினைவுகளை கவிதையாய் நம்முடன் பகிர்ந்துள்ளார். என் மனதில் ஏதோ பாரம். அம்மா, என் மனதில் ஏதோ பாரம். உன் தோளில் சாய்ந்து கொண்டால் சரியாகிவிடும் என நினைக்கிறேன். ஆனால் தோள் கொடுக்க நீயும் இல்லை, உன் தோள் சாய நானும் உன் அருகில் இல்லை. தோள் கொடுக்க நீயும் இல்லை, உன் தோள் சாய நானும் உன் அருகில் இல்லை. அம்மா, இதுவரை என் சோகமும் உன்னோடு தான், என் சொற்பனங்களும் உன்னோடு தான். காலம் கடந்து விட்டது, நீயும் என்னை காணப்பிடிக்காமல் கலைந்து சென்று விட்டாய். காலம் கடந்து விட்டது, நீயும் என்னை காணப்பிடிக்காமல் கலைந்து சென்று விட்டாய். அம்மா, அதட்டி கூற அப்பா உண்டு, ஆறுதல் கூற நீயும் எங்கே? சண்டை போட சகோதரன் உண்டு, சமாதானம் கூற நீயும் எங்கே? அம்மா, நீயும் எங்கே? அம்மா, உன் முகவரியாவது அனுப்பிவை, என் காதலால் உனக்கு தூது அனுப்புகிறேன். கண்ணீர் துளிகளால் செய்தியாவது அனுப்புகிறேன், இல்லை என்றால் உன் மடியில் தூங்க உன்னை வந்து சேருவேன் நான். உன் மடியில் தூங்க உன்னை வந்து சேருவேன் நான். அம்மா, நீ திரும்பி வந்துவிடு. உனக்காய் வாங்கிய சேலைகள் பெட்டியினுள் உறங்க, உன்னை பற்றிய என் வரிகளை கரையான் உண்ண, கலங்கிய கண்களுடன் கலையாத கனவுகளுடன் காத்திருக்கிறேன் அம்மா உனக்காக. கலங்கிய கண்களுடன் கலையாத கனவுகளுடன் காத்திருக்கிறேன் அம்மா உனக்காக. அம்மா உனக்காக மீண்டும் என் மகளாய் பிறப்பாய் அம்மா. அம்மா, தவமாய் தவமிருந்து என்னை சுகமாய் பெற்றாய் அம்மா. என்னை சுகமாய் பெற்றாய் அம்மா. ஆதரவாய் தோள் சாய இரு தோள்கள் எனக்கு தந்தாய் அம்மா. இரு தோள்கள் எனக்கு தந்தாய் அம்மா. இனிமையான குரலால் ஆனந்தா என்று அழைப்பாய் அம்மா. ஆனந்தா என்று அழைப்பாயம்மா. ஈடு இணை உனக்கேதடா என்று மார்த்தட்டி கூறுவாயம்மா. மார்த்தட்டி கூறுவாயம்மா. உலகமாய் நினைத்த எங்களையே சுற்றி சுற்றி வருவாயம்மா. எங்களையே சுற்றி சுற்றி வருவாயம்மா. ஊர் பேச நான் வாழ வேண்டும் என வேர்வை சிந்தி உழைத்தாயம்மா. வேர்வை சிந்தி உழைத்தாயம்மா. எளிமையை உருவமாய்கொண்டு எஜமானாய் என்னை வளர்த்தாயம்மா. எஜமானாய் என்னை வளர்த்தாயம்மா. ஏட்டுக்கல்வி நான் கற்க உன் வாழ்வையே பொன்னாய் அர்ப்பணித்தாயம்மா. உன் வாழ்வையே பொன்னாய் அர்ப்பணித்தாயம்மா. ஐயோ, என் முன் என்னை விட்டு விட்டு சென்றாயம்மா. என்னை விட்டு விட்டு சென்றாயம்மா. ஒன்றும் நான் உனக்கு பெரிதாய் செய்ததில்லையே அம்மா. பெரிதாய் செய்ததில்லையே அம்மா. ஓடியாடி உன்னை வளர்க்க மீண்டும் என் மகளாய் பிறப்பாயம்மா. மீண்டும் என் மகளாய் பிறப்பாயம்மா. உன் அன்பு மகன் ஆனந்தமுருகன்.